ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக் ரெசிபியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஆனியனை ஆம்லெட்க்கு கட் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மின்ஸ் பண்ண சிக்கன் நான் இங்கே எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சிக்கன் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் லைக் பன்னீர், மேஷ்டு பொட்டேட்டோஸ் அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு தடவை சிக்கன் கூட ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ இது கூட தேவையான அளவுக்கு சால்ட், மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள், பெப்பர் பவுடர், மிளகுத்தூள், சீரகத்தூள் இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுங்க. இது மிக்ஸ் நீங்கள் பண்ணும்போதே சிக்கன் ஆல்மோஸ்ட் குக் ஆயிரும். ஸோ இது நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி குக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மின்ஸ்டு மீட் எடுத்துருக்கோம் இல்லையா, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சுருண்டு வர மாதிரி ஆயிரும். இங்கே நான் எடுத்துருக்கிறது பெரி பெரி பவுடர். பெரி பெரி பவுடர் என்கிட்ட இருந்துச்சு, இது ஆப்ஷனல் தான். இன்கேஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் அண்ட் ஒரு ஸ்பூன் சுகர் இது கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு சீஸ் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். பட் சீஸ் இல்லாமலே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ தேவையான அளவுக்கு ப்ரெட் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் கட் பண்ணிக்கோங்க. அந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி. இன்னொரு பிளேட்டில் கொஞ்சமாக மில்க் எடுத்திருக்கேன். அப்புறம் இன்னொரு பிளேட்டில் ஒரு எக்கை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட பெப்பர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், இந்த பீஸாக்கு மேலெலாம் டாப்பிங் போடுவோம் இல்லையா, இது கூட ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா இதை பீட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ என்ன செய்யணுன்னா ஒரு பீஸ் ப்ரெட் எடுத்து மில்கில் வந்து கொஞ்சமாக இப்படி டிப் பண்ணி எடுத்துருங்க. கையில் வந்து இந்த மாதிரி வச்சு கொஞ்சமாக அப்படி ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணணும், ப்ரெட்டு உடையாமல் வரணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் மிக்ஸை வந்து இதுக்குள்ளே நீங்கள் ஸ்டஃப் பண்ணி கார்னர்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு வெளியில் வராத அளவுக்கு நல்லா சீல் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக அப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த கார்னர்ஸ் எல்லாமே லாக் ஆகிடும். இது அதோட எக் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு டிப் கொடுத்துட்டு ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது இல்லையா, அதில் வந்து நல்லா இதை பெரட்டி எடுக்கணும். ப்ரெட் க்ரம்ஸ் ஃபுல்லாக கோட்டாகிற அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு டீப் ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். இது கிட்ஸுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.